ஹரே கிருஷ்ண டியோட்டீஸ் எல்லாருக்கும் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ண. நல்லபடியா நம்ம மார்னிங் பாகவதம் நம்ம பார்க்க போறோம். பகவான் அனுகிரகம் ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தோட பரம்பரை அனுகிரகத்தோட நம்ம நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். லைஃப்ல நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி நல்ல நல்ல சுக்ருத்தி எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வகையில் நம்மெல்லாம் ரொம்ப பிளெஸ்டு சோல். இந்த அளவுக்கு டிரான்சென்டென்டல் நாலேஜ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா இக்னரன்ஸால தான் எல்லா தவறுகளும் நடக்குது. நம்ம அந்த ஃபால்ஸாக நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டு தான் பிரதானன்ற மாதிரி இதில் உள்ள அந்த அனர்த்தங்களோட இந்த உலகத்தில் சிரமப்பட்டுட்டு இருக்கோம். பக்தின்ற இனிமை தெரியாமல். ஆனால் நம்ம எல்லாருக்கும் பகவானோட அனுகிரகத்தில், பரம்பரை ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தில், நல்லபடியாக குருவோட கைடன்ஸில் டிரான்சென்டென்டல் நாலேஜ் கிடைக்குது. நம்மளோட இக்னரன்ஸ்லாம் நம்மளை வந்து போக்கிக்க முடியுது. அனர்த்தங்களை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுது. ரொம்ப டாமினேட் பண்ண விட முடியாத அளவுக்கு. ஸோ இவ்வளவு விஷயங்களும் நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைக்குது அப்படின்னா உண்மையிலேயே நம்மளாம் ரொம்ப பிளெஸ்டு. அதனால ரொம்ப கிராட்டிடியூடோட நம்மளோட நன்றிகளை நம்ம பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு தெரிவிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் நாலேஜை நம்ம நல்லபடியாக எடுத்துக்கிட்டு அதை வாழ்க்கையை நம்ம முடிஞ்ச வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கான பலத்தையும் பரம்பரை தான் நமக்கு கொடுக்கணும் அப்படின்ற இந்த ப்ரேயர்ஸோட நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிட்டு நம்ம இன்னைக்கான கிளாஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மாதாஜி நான் வாசிக்கிட்டோம். மாதாஜி அவசியம் பிரபுஜி மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஓம் கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரும் மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதாமகிம் ததாதி ஸ்வபதாந்திகம். हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुधा देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. मूकं करोति वाचालं भङ्गुं लङ्घयते कृं यत्कृपा तमहं वन्दे परमानन्दं माधवं श्रीगुरुं दीनदारणं श्रीचैतन्य ईश्वरं. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतरिणे. श्रृण्वतां स्वागत कृष्ण पुण्य श्रवण कीर्तन हृत्य स्तोह अभद्राणि विधुनोदि सुकृत सदाम् अष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयं भगवती उत्तम श्लोके भक्ति भवति नैष्टिके. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्णा माता जी. ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ரொம்ப அழகாக ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து வேர்ஸ் 22 நம்ம பார்க்கணும். பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக பார்ப்போம். குந்தி மகாராணியோட பிரார்த்தனைகள் அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. உண்மையிலேயே நிறைய பிரபுபதா கோட் பண்ண ப்ரேயர்ஸு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்லைட்மெண்ட் கொடுக்குற ப்ரேயர்ஸு. நம்ம எல்லாருமே வாசிச்சிருப்போம் இல்லையா, குந்தி மகாராணி ப்ரேயர்ஸ். அதுதான் நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிறோம். நல்லபடியாக நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். வேர்ஸ் வந்து 22 யாருக்கும் வாசிக்கணும்னு அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் கொடுக்க மாட்டேன். பிரேமா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க. நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரியே. வேற யாருக்கும் வாசிக்கணுமா? ராஜேஷ் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. இருங்க. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வேற யாருக்கும் வாசிக்கணுமா? நான் வாசிக்கிட்டோமா மாதாஜி? அவசியம் மாதாஜி வாசிக்கிறேங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினி நம பங்கஜ நேத்ராய
नमस्ते पंकजाग्रजे। வேற யாருக்கும்? நமஸ்தே நமஸ் ம். நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாக்ரியே. ஹரி ஹரே போல் கிருஷ்ணா. மாதாஜி. அப்படியே டிரான்ஸ்லேஷன் வாசிச்சிடுங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கொடுங்க. எம்பெருமானே, தாமரையை போன்ற நாபியையும் எப்பொழுதும் தாமரை பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பவரும் தாமரையைப் போல் குளிர்ந்த பார்வையை உடையவரும் தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடையவருமான தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அழகா வந்து குந்தி மகாராணி வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க ப்ரேயர்ஸு. பகவானை தாமரையோட அழகா கம்பேர் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே நம்ம வந்து பகவானை வந்து தாமரை மாதிரி அவங்களோட திருக்கண்கள் அப்புறம் திருமுகம் அப்படின்னு நம்ம வந்து நிறைய தடவை நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் பகவான் இதில் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் என்னன்னா பகவானுக்கு ரூபம் இருக்கு அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா வந்து இம்பர்சனல் அந்த இதில் மாயாவத ஃபிலாசபியில் ரூபம் இல்லை அப்படின்னும் பட்சத்தில் ரூபம் இருக்கு. என்ன குந்தி மகாராணி அழகா பகவானை வர்ணிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? நிறைய இடத்துல பாகத்துல இவங்க சித்திரகேத்துக்கு வர்ணிச்சிருப்பாங்க இல்லையா? துருவ மகாராஜருக்கு வர்ணிச்சிருப்பாங்க. நாரதர் பகவானோட ரூபத்தை மெடிடேட் பண்றதுக்காக நிறைய இடத்துல இருக்கு. பட் இதுவும் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகமா நம்ம பார்க்குறோம். பகவானுக்கு ரூபம் இருக்கு அப்படின்றது. சரி, ரூபம் நம்ம வந்து என்ன பண்ணணும்? பகவானோட ரூபத்தை என்ன பண்ணணும்னா நல்லபடியாக மெடிடேட் பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நிறைய விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோசிச்சு யோசிச்சு நம்ம வந்துட்டு இந்த அனர்த்தங்களோட அதை சிந்திச்சு நம்ம வந்து மறுபடியும் இன்னும் பல அனர்த்தங்கள் நம்ம பண்றோம். அது இயல்பா வர்றது, ஸ்பான்டேனியஸா வருது. இது நம்ம வந்து இப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்கோம் அப்படின்னா ஸ்பான்டேனியஸா நம்மளுக்கு பக்தி வரும் பகவான்ட்டு. ஆனால் நம்ம இருக்கிறது கண்டிஷன் வேர்ல்டு. அப்போ இந்த ஜட உலகத்தில் நம்மளுக்கு இயல்பா என்ன வருது அப்படின்னா பொதுவா இந்த சரீரம் சார்ந்த விஷயத்துல தான் ஈர்ப்பு வரும். அதுலயும் எப்படி இருப்போம் அப்படின்னா ரொம்ப வந்துட்டு ஆசைகள் அதிகமாக வந்து அதுலயும் அனர்த்தங்களோட நம்ம அதை ஆசையை நம்ம திருப்தி பண்ணிக்கணும் போது மறுபடியும் நிறைய தவறுகள் நம்ம பாபங்கள் நம்ம பண்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட தாட்ஸை ஃபுல்லாக பகவான் மேலே கொண்டு வரணும். அதுக்கு தான் பகவான் வந்து அச்சா விக்கிரகமா நமக்கு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த கலியுகத்துல பகவான் வந்து அச்சா விக்கிரகமா இருக்காங்க. அச்சா விக்கிரகம் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கு பூஜை பண்றது, சேவை பண்றது, அதன் மூலியமா நம்மளோட சென்சஸை நம்ம பகவான் மேல என்கேஜ் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி சென்சஸை பகவான் மேல என்கேஜ் பண்றதுனால நம்ம இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு இல்லாம இருப்போம். டிட்டாச்சா நம்மளால இருக்கிறதுக்கு முடியும். நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன். இந்த அச்சா விக்கிரகம் எல்லாமே வந்து நிறைய இந்த வுட்டு பொதுவா வந்துட்டு என்னன்னா அது வந்து ஒரு விக்கிரகமா பாக்குறவங்களும் இருக்காங்க. ஆனா நமக்கு வைஷ்ணவர்கள் நம்ம அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா உலகத்துல இருக்கிற பகவானே அதுல இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து உணரணும். அந்த உணர்வோட அந்த பாவத்தோட பகவானுக்கு நம்ம எல்லா சர்வீஸும் நம்ம டேட்டி வர்ஷிப்ல நம்ம பண்ணணும் அப்படின்றது தான் நமக்கான அண்டர்ஸ்டாண்டிங் இதுல. சரிங்களா? அதுக்கப்புறம் எப்பயும் பகவான் வந்து திருப்பாதத்திலேருந்து பார்க்கணும் அப்படின்றதுதான் முறை இல்லைங்களா? திருப்பாதத்திலேருந்து திருமுடி வரைக்கும். ஆனா இங்க வந்து குந்தி மகாராணி வந்து அவங்களோட அத்தை அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, நாபியிலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்க திருப்பி திருப்பாதத்துக்கு வராங்க அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதுல எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு அர்த்தம் உண்டு நமக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பொருளுரையும் நம்ம வாசிக்கலாம். யாருக்கும் பொருளுரை வாசிக்கணுமா? நான் படிக்கட்டுமா? யாரும் இல்லைன்னா படிக்கிறேன். கேட்கலாமா? பிரேமா மாதாஜி வேற யாரும் வாசிக்கிறாங்களான்னு கேட்போமா? பொருளுரை வாசிக்கவா மாதாஜி? புஷ்ப மாதாஜி வாசிக்கிறேங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. புஷ்ப மாதாஜி வாசிக்கிறாங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. இவை பரமபுருஷ பகவானின் தெய்வீகமான உடலில் பொறிக்கப்பட்டுள்ள குறிப்பான அடையாளங்களாகும். இந்த அடையாளங்கள் மற்ற எல்லா உடல்களில் இருந்தும் பகவானின் உடலை வேறுபடுத்தி காட்டுகின்றன. இவை அனைத்தும் பகவானுடைய உடலின் விசேஷமான அம்சங்களாகும். பகவான் நம்மை போன்ற ஒருவராக காணப்படக்கூடும்.
ஆனால் அவரது உடலின் விசேஷமான அம்சங்களினால் அவர் எப்பொழுதும் முற்றிலும் வேறானவராகவே இருக்கிறார். ஸ்ரீமதி குந்தி தேவி தான் ஒரு பெண் என்பதால் பகவானை காணும் தகுதி தனக்கு இல்லை என்று கூறிக்கொள்கிறாள். பரமபுருஷ பகவானின் தெய்வீகமான நாமம், புகழ், இயல்புகள், உருவங்கள் முதலியவைகளை பற்றிய உன்னத விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியுள்ள அறிவை பெண்கள், சூத்திரர்கள், தொழிலாளி பிரிவினர் மற்றும் த்விஜ பந்துக்கள் அல்லது 3 உயர்ந்த பிரிவினரின் இழிவடைந்த வம்சத்தினர் ஆகியோர் பெற்றிருக்கவில்லை என்பதாலேயே அவள் அப்படி கூறினாள். பகவானின் தெய்வீக விஷயங்களை பற்றி அறியும் தகுதியற்றவர்களான இத்தகைய மக்களால் அவரை அர்ச்சனை விக்கிரகமாக காண முடியும். வீழ்ந்த ஆத்மாக்களுக்கு ஆதரவு காட்டுவதற்காகவே அவர் அர்ச்சக விக்கிரகமாக ஜட உலகில் அவதரிக்கிறார். மேற்குறிப்பிட்ட பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் த்விஜ பந்துக்கள் ஆகியோரும் வீழ்ந்த ஆத்மாக்களுள் அடங்குவர். வீழ்ந்த ஆத்மாக்களால் ஜடத்திற்கு அப்பால் உள்ள எதையுமே காண முடியாது. எனவே பகவான் மனம் இறங்கி எண்ணற்ற பிரபஞ்சங்கள் ஒவ்வொன்றிலும் கர்ப்போத கசாய விஷ்ணுவாக பிரவேசிக்கிறார். இவ்வாறாக கர்ப்போத கசாய விஷ்ணுவின் தாமரை போன்ற நாபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு வளர்ந்து அதன் மேல் உள்ள தாமரை பூவில் பிரபஞ்சத்தின் முதல் ஜீவராசியான பிரம்மா பிறக்கிறார். இதனால் தான் பகவான் பங்கஜ நாபி என்று அழைக்கப்படுகிறார். பங்கஜ நாபியை கொண்டவரான பகவான் அர்ச்சக விக்கிரகங்களை அவரது தெய்வீக உருவங்களாக ஏற்றுக்கொள்கிறார். இவ்வுருவங்கள் வேறுபட்ட பொருட்களால் ஆனவை ஆகும். அவை மனதில் உள்ள ஓர் உருவம், மரத்தினால் செய்யப்பட்ட உருவம், மண்ணாலான உருவம், உலோகத்தாலான உருவம், ரத்தினங்களாலான உருவம், வர்ணத்தினாலான உருவம் மற்றும் மணலில் வரையப்பட்ட ஒரு உருவம் முதலானவை ஆகும். பகவானின் இத்தகைய உருவங்கள் அனைத்தும் எப்பொழுதும் தாமரைப்பூ மாலைகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. மேலும் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டுள்ள அற்றவர்களின் தீவிரமான கவனத்தை ஈர்ப்பதற்கு கோயிலில் சாந்தி அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவ வேண்டும். தியானம் செய்பவர்கள் மனத்திற்குள்ளேயே ஒரு உருவத்தை வழிபடுகின்றனர். ஆகவே பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் த்விஜ பந்துக்கள் ஆகியோர் வழிபாடு செய்யப்படும் கோவிலுக்கு சென்று வருவார்களானால் அவர்களுக்கும் பகவான் கருணை காட்டுகிறார். இவ்வாறு கோயிலுக்கு செல்பவர்கள் அறிவற்ற சிலர் கூறுவது போல் சிலைகளை வணங்குபவர்கள் அல்ல. குருமதி மாந்தர்களுக்கு உதவுவதற்காகவே மிகச்சிறந்த ஆச்சாரியர்கள் அனைவரும் எல்லா இடங்களிலும் வழிபாட்டுக்குரிய இத்தகைய ஆலயங்களை நிறுவியுள்ளனர். மேலும் சூத்திரர்களும் பெண்களும் அல்லது இன்னும் தாழ்ந்த பிரிவை சார்ந்தவர்களும் கீழான இந்நிலைகளில் இருக்கும் வேளையில் ஆலய வழிபாட்டிற்கு மேல்நிலைக்கு சென்று விட்டதாக தங்களை காட்டிக்கொள்ள கூடாது. பகவானை தரிசிக்கும் பொழுது முதலில் அவரது தாமரை பாதங்களையும், பிறகு தொடைகளையும், பின் இடுப்பு, மார்பு மற்றும் முகம் ஆகியவற்றையும் காண வேண்டும். பகவானின் தாமரை பாதங்களை காணும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் முகத்தை காண முயலக்கூடாது. ஸ்ரீமதி குந்தி தேவி பகவானுக்கு அத்தை என்பதால் அவரது தாமரை பாதங்களில் இருந்து அவரை தரிசிக்கவில்லை. ஏனெனில் பகவான் வெட்கப்படக்கூடும். இதனால் பகவானுக்கு சிரமத்தை கொடுக்க கூடாது என்பதற்காக அவரது தாமரை பாதங்களுக்கு மேலே இருந்து குந்தி தேவி அவரை தரிசிக்க துவங்கினார். அதாவது பகவானின் இடுப்பிலிருந்து படிப்படியாக அவரது மேல அவரது மார்பகத்திற்கு சென்று பிறகு அவரது தாமரை பாதங்களுக்கு சென்றாள். மொத்தத்தில் அதில் உள்ள அனைத்துமே சரியாகத்தான் உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான ஒரு பிரேயர் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். அதனால பகவான் வந்து ரூபத்தோட இருக்காங்க. அந்த ரூபமும் நம்மளது மாதிரி கிடையாது, கண்டிஷன் சொல்றது மாதிரி கிடையாது அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே வந்து பகவானை வந்து அர்ச்சா ரொம்ப நல்லபடியா வழிபாடு பண்ணணும் அப்படின்றத மெடிடேட் பண்ணணும். நம்மளை என்கேஜ் பண்ணிக்கணும், நம்ம சென்சஸ் மைண்ட் எல்லாம் என்கேஜ் பண்ணிக்கணும் அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கிறோம் லெசனா. அதனால
நல்லபடியா நம்ம வந்துட்டு டேட்டி வர்ஷிப் பண்ணுவோம். பகவானுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும். இங்க இன்னொரு விஷயம், குந்தி மகாராணி வந்து பகவானை சிரமப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் பாக்குறாங்க இல்லையா? நாபிலேருந்து மறுபடியும் திருப்பாதத்துக்கு வராங்கன்னு. ஸோ அப்போ அவங்க எவ்வளோ வந்துட்டு பகவானை வந்துட்டு நல்லபடியா அவங்க வந்து பக்தி பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால நம்மளோட பக்தி வந்து பகவானை எந்த வகையிலும் சிரமப்படுத்தாம ரொம்ப அழகா முடிஞ்ச வரைக்கும் பகவானை ப்ளீஸ் பண்ற மாதிரியான பக்தியில நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம லெசனா எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ விஷ்ணுபியோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவனுக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா இன்னைக்கான ஸ்லோகம் நம்ம பார்த்துருக்கோம். மறுபடியும் அடுத்த நல்ல சத்சங்களை நம்ம மறுபடியும்